நேரம் வந்துவிட்டது, காத்து கொண்டிருந்த நேரம் வந்துவிட்டது. வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். திலக் பிளாங்கா மெய்நிக தீபாவளி 2021 வந்துவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் நிகழ்ச்சி தொடங்க காத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறிது நிமிடத்தில் நிகழ்ச்சி தொடங்கும். திலக் பிளாங்கா தீபாவளி வர்ச்சுவல் ஷோ 2021. லேடிஸ் அண்ட் ஜென்டல்மேன், இன் அ வெரி ஷார்ட் டைம் ஆஃப் பீரியட் இட் பி கோயிங் டு கமென்ஸ் தி திலக் பிளாங்கா தீபாவளி வர்ச்சுவல் ஷோ 2021. Sit back, relax, and watch them in Telok Blangah IAEC Facebook. We will be also flashing the online lucky draw scan QR code. You just take your handphone and scan the QR code. You will be eligible for their lucky draw, which will be closing on 30th November 2021. இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு அந்த QR கோடை வழங்க இருக்கிறார்கள். வழங்கியவுடன் உங்கள் கை தொலைபேசியை எடுத்து நீங்கள் அதை ஸ்கேன் பண்ண வேண்டும். ஸ்கேன் பண்ணுறோன்னே நீங்கள் லக்கி ட்ராக்கு போவீங்க. உங்களோட பெயர் எல்லா தகவலையும் நீங்கள் அங்கே வச்சிங்கன்னா உங்களுக்கு லக்கி ட்ரா அதிர்ஷ்ட குழுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதை 30ஆம் தேதி நவம்பர் மாதம் 2021 செய்ய வேண்டும். Nandri, Nandri, Nandri. My name is Steven. I am your voiceover MC. You will not be able to see me, but only hear my voice. Thank you very much for your support. என் பெயர் ஸ்டீவன். என் குரலை மட்டும்தான் நீங்கள் கேட்க முடியும், என்னை பார்க்க முடியாது. ஆனால் உங்களுக்கு நான் இரண்டு பேரை அறிமுகம் செய்யப் போகிறேன். அவர்கள்தான் உங்கள் அறிவிப்பாளர். We'll be introducing two persons who will be taking on the whole entire show, and they are the MC for the day. Here comes Ravi Janaga. Both of them will be the hosting MC for today. And the beauty of this is they are the members of Telok Blangah Indian Activity Executive Committee. இவர்கள் இருவரும் திலக் பிளாங்கா சமூக மன்ற இந்திய நற்பணி செயற்குழு உறுப்பினர்கள். இவர்கள் ஏன் உங்கள் முன் நின்று நிகழ்ச்சியை படைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களால் ஒரே ஒரு காரணம்தான். மக்களுக்கு திறமை இருக்கிறது, நீங்களும் வந்து அவங்களோட கலந்து நிகழ்ச்சிகளெல்லாம் படைக்க வேண்டும். அதனால் இந்த வருடம் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை வழிநடத்த வருகிறார்கள் ரவி ஜனகா. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரவி. இந்திய சமூக மன்றத்தின் திலக் பிளாங்கா குளிர்பாய் சார்பாக 2021 தீபாவளி கலை நிகழ்ச்சி இதோ உங்களுடன் சில வார்த்தைகள் ஜனகா. Hi everybody and welcome to our Telok Blangah CC IAC Virtual Deepavali Show 2021. Telok Blangah kudipar anaivarkum engalathu Deepavali naal vaazhthukal. Nandri, nandri, nandri. Ravi Janaga. Idho varugirar namathu thalaivar Krishnasamy Rajaram, Telok Blangah samugamatta India natpani seyalkulu thalaivar. Avargaludan inaigirargal erpaattu kulu thalaivi Kumari Ashmita. A very good evening to Telok Blangah residents. Thank you very much for all the support you have given so far to the Indian Activity Group of Telok Blangah. And I'm looking forward for another good year with all your support given. Thank you. Telok Blangah kudipalar anivargalukkum ungal aadharukku mikka nandri. Anivarukkum iniya thiruppali naal vaazhthukal. Nandri Krishnasamy Rajaram avargalukkum, Ashmitakkum nandri. Ladies and gentlemen, joining us, Ms. Rachel Ong, advisor to Telok Blangah GROs. She will be doing the lighting up ceremony of the Kuthu Velakku. And after that, she will deliver her Thibabali message. Ms. Rachel Ong. Idho varigira, namadu sirappu virundhinar, Ms. Rachel Ong, advisor to Telok Blangah GROs. To all our Indian friends and residents, Deepavali now vartika. Thank all the members of the organizing committee and especially members of our Telok Blangah IAEC for putting out so much effort in this Deepavali celebrations. I hope you can join us as we have a whole slew of wonderful performing
artists and friends who are here to celebrate this occasion with you. See you then. Bye for now. Thank you, Miss Rachel Ong. இது உங்களுக்காக மணிமாறன் நடனக்குழுவினரின் மயிலாட்டம். And the next performance by Manimaran Creations, the Peacock Dance. நன்றி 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 மணிமாறன் கிரியேஷன்ஸ். இதோ உங்களுக்காக அடுத்த பாடலை பாட வருபவர் வசந்தம் கலைஞர் குணசெல்வம். And up next with our very own solo artist for வசந்தம் குணசெல்வம். Ha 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 ha
கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம் நன்றி குணா, நன்றி நன்றி. உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ அடுத்த பாடலை பாட வருபவர்கள் உள்ளூர் கலைஞர்கள் பேச்சி மற்றும் ராம்குமார். And for our next performance by our own local artist Pechi and Ramkumar. கம்பங்காடு கம்பங்காடு களை இருக்கு பசியோடு ஓடி வந்து உறவாடு வெளியில விளையாடு
அழுக்கத்தில் திட குளிப்பாயா இருக்கை தொட்டு எடுப்பாயா எடுத்த காரியம் முடிப்பாயா உன்னோட மல்லுக்கட்ட ஆசையும் இருக்கு உனக்கு என்ன இல்லையா சந்திக்கும் ஜல்லிக்கட்டு சட்டு திட்டம் இருக்கு மித்தைக்கு கத்தி சண்டையா அண்ணமே அஞ்சுகமே ஆனந்த கும்மி ஆட்டம் தொடங்கட்டுமே கச்சேரியில் புது பாட்டு கண்ணாட்டியே தலையாட்டு கண்ணி காத்தே கண்ணி காத்தே கண்ணி போச்சு இந்த நாத்து இட்டு வச்சு இடம் பார்த்து பொட்டு வச்சு கரும்பு என்னத்த கதை சொல்லுமோ அம்மம்மா அண்ணம்மா முன்னானை வந்து ஆற இருக்கிறதே மச்சா மச்சா என்ன கூத்து வச்ச கண்ணே என்ன காத்து கம்பங்காடு கம்பங்காடு காலை இருக்கு பசியோடு ஓடி வந்து உறவாடு வெளியில விளையாடு நன்றி பேச்சி ராம்குமார் மிக்க நன்றி தீபாவளி ஹேம்பர் டிஸ்ட்ரிபியூஷன் ஜாயினிங் அஸ் மிஸ் ரேச்சல் ஆங் அட்வைசர் டு தொலோக் பிளாங்கா ஜிஆர்ஓஸ் ஆன் 31st அக்டோபர் 2021 டுகெதர் வித் ஹர் இஸ் தி தொலோக் பிளாங்கா சிசிஐஇசி மெம்பர்ஸ் அண்ட் வாலண்டியர்ஸ் ஃப்ரம் எம்ஏஇசி ஷி வில் டெலிவர் ஹர் மெசேஜ் ஃபார் தீபாவளி ஹேம்பர் டிஸ்ட்ரிபியூஷன்
over the past few weeks, we have been very blessed by our IAEC. Together with HPB, we have been able to visit our residents, but from afar, by their doorfront, to present them with some Deepavali goodies. Here with me is Jenna and Mr. Ramamurthy, who have been very, very, very committed in bringing joy to our neighbours. So on behalf of everyone here, Mr. Ramamurthy, you want to say anything? No? Jenna? No? Okay. On behalf of them, as well as our team at Telok Blangah Division, we'd like to wish everyone a happy Deepavali. Bye! Thank you, Miss Rachel Ong. இது உங்களுக்காக அடுத்த பாடலை பாடுபவர்கள் சங்கரி அலி காதிர். And up next is our duet by our own Vasindam artist Shankari and Ali Kadir. தமிழ் பேசுதே மழை தாரல் வந்து இசை பாடுதே மலரோடு வந்து உரையாடுதே என்னோடு நீயும் பேசடி இடையோடு ரெண்டு கரம் சேர்க்கிறேன் என்னென்ன என்று சரி பார்க்கிறேன் இதழ் தேனை மெல்ல ருசி பார்க்கிறேன் இடைவேளை இல்லை தொடருவே
இடைவேளையில்லை தொடருவே கண்ணாலம் தீண்ட மடி சாயிரேன் கண்ணாரம் காதல் பசி போகிறேன் என் கூந்தல் போக்க பரிமாறினேன் இனி என்ன செய்வ அறிகிறேன் இனி என்ன மலை காற்று வந்து தமிழ் பேசுது மழை தாரல் வந்து இசை பாடுது மலரோடு வந்து உரையாடுதே என்னோடு நீயும் பேசடி நமது உள்ளூர் கலைஞர் வசந்தம் கலைஞர் முகமத் அலி கடீர் சங்கரிக்கு நன்றி. இதோ அடுத்த பாடலை பாட வருபவர் ராணி வசந்தம் கலைஞர். And up next, our very own Vasantham artist who's doing a solo, Rani.
நமது வசந்தம் கலைஞர் ராணி, மிக்க நன்றி ராணி அவர்களே. இதோ அடுத்த பாடல் உங்களுக்காக வருகிறது, பேச்சி. என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மறுதையில கேட்டாக மன்னார் குடியில் கேட்டாக அந்த மாயமரத்தில் கேட்டாக சீர்சனத்தையோடு வந்து சீமையில கேட்டாக அந்த சிங்கப்பூரிலும் கேட்டாக நம்ம சின்ன மதுரையும் கேட்டாக அது எல்லாம் உன்னால வேணாம் என்று சொன்னேன்
அவர்களுக்கு ஒரு நன்றி. இது உங்களுக்காக அடுத்த நடனம் ஆட வருபவர்கள் மணிவாரம் நடன குழுவினர் கிராமிய நடனம். The next performance, Manimaran Creations, folk dance. மணிமாறன் கிரியேஷன் கிராமிய நடனத்துக்கு மிக்க நன்றி. இது உங்களுக்காக அடுத்த பாடலை பாட வருபவர்கள் வசந்தம் கலைஞர்கள் ராணி மற்றும் நசீர். And out next, a duet from our Vasantham artists, Rani and Nazir. வணக்கிலியே ஏதோ
அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. இதோ அடுத்த பாடல் உங்களுக்காக வருகிறது, பேச்சி. அனைவருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். வருந்தா வருந்தா பிருந்தா வனம் தாவனம் தான்.
கிருஷ்ண சுவாமி பின்தொடர்ந்து அசுரர் வந்தால் புன்னகைத்து பார்ப்பாய் கொஞ்ச நேரம் மாறிவிட்டு அவர் கணக்கு தீர்ப்பாய் உன் ஞானம் போற்றிடாது விஞ்ஞானம் ஏது அறியாதோர் கதை போல அஞ்ஞானம் ஏது அந்த அர்ஜுனனுக்கு நீ ஒரு தாயே பொன்னான கீதை உன் மொழி கேட்டு உருகுகிறாளே இங்கே வாராது போவாயோ வாசுதேவனே வந்தாலே வாழும் இங்க என் ஜீவனே ஹே முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தா வனந்தா வரந்தா அவர்களுக்கு ஒரு நன்றி. வணக்கம். திலோக் பிளாங்கா சமூக மன்ற இந்திய நற்பணி செயல்குழு உங்களுக்காக வழங்கும் சில கலை வித்தைகள். இது செய்ய மிகவும் எளிமையானவை. நீங்களும் வீட்டில் உங்கள் குடும்பத்தினருடன் சேர்ந்து இதை செய்து மகிழுங்கள். தீபாவளியை நல்லாக கொண்டாடுங்கள். நன்றி. முதலில் நாம் இது விளக்குகளுக்கு வண்ணங்கள் தீர்த்தல். தீபாவளி என்றால் தீபங்களின் வரிசை. ஸோ இந்த அதல் விளக்கில் அவர்கள் வண்ணம் தீட்டி வெவ்வேறு கலரில் வண்ணங்கள் தீட்டி டிசைன்கள் செய்வார்கள். இதில் நாம் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வீட்டின் முன்னாடி வைப்போம். நல்லெண்ணெய் வந்து மகாலட்சுமியின் அம்சம். அதனால் எந்த நாம் கடவுளை வீட்டுக்கு வரவழைப்பது போல வீட்டின் முன்னால் அதல் விளக்கை ஏற்றி வைப்போம். நமக்கு பிடித்தமான வண்ணங்களை தீட்டலாம். இது போல டிசைன்களும் செய்யலாம். எவ்வளவு விளக்குகள் ஏற்றி வைப்பது என்று எதுவும் கணக்கு இல்லை. நமக்கு விருப்பப்பட்டது போல் நம்ம அடுக்கி வைக்கலாம். கோலங்கள் போட்டு அது நடுவிலும் வைக்கலாம். இது விதமாக நம்மளுக்கு பிடித்த மாதிரி வண்ணங்களில் நம்ம வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் அடுத்து பார்ப்பது மருதாணி இடுதல். எல்லா வைபவங்கள் பண்டிகைகள் எல்லா நேரத்திலும் நாம் மருதாணி இருவோம். மருதாணி வந்து உடலுக்கு குளிர்ச்சி தரும், மன அமைதி தரும். அது பார்க்கவும் மிக அழகாக இருக்கும். பெண்கள் எல்லாம் மருதாணி இட்டுக் கொள்வதை மிகவும் விரும்புவார்கள். அது நமக்கு பிடித்த மாதிரி டிசைன்களில் வண்ணங்களில் அவங்க நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி செய்து கொள்ளலாம். விதவிதமாக இது இங்கே
இதுபோல் டிசைன்கள் இது வந்து நமது கற்பனா சக்தியை தூண்டுகிறது இவர்கள் இங்கு பூ மலர்கள் தொடுக்கிறார்கள் விதவிதமான மலர்கள் இது மாலையாக தொடுத்து கடவுளுக்கும் நாம் சமர்ப்பிக்கலாம் பெண்களும் கூந்தலில் வைத்துக் கொள்வார்கள் இது எல்லாருக்கும் பிடித்தமான ஒன்று விதவிதமாக இருக்கிறது இதெல்லாம் நமக்கு பிடித்த மாதிரி நாம் எப்படி வேணாம் கட்டி கொள்ளலாம் இது நம்மளது கற்பனா சக்தியை பொறுத்தது தான் இரண்டு கலர்களை பொறுத்தது இல்லை வெவ்வேறு மலர்களை சேர்த்து கிட்டையா நெருக்கமாக எப்படி வேணாலும் மாலையாக தொடுக்கலாம் இது அனைவரும் கூந்தலிலும் வைத்துக் கொள்வார்கள் சாமிகளுக்கு மாலைகளாக இது நம்மளுடைய எல்லா பண்டிகைகளையும் பூஜைகளையும் நாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு இந்த மலர்களை நாம் சமர்ப்பிப்போம் நாம் இப்பொழுது நீங்கள் காண இருப்பது மறுபயணத்தில் பேப்பர்களை எவ்வாறு பூக்களாக மாற்றுவது என்று நம் வீட்டில் எல்லா வீட்டிலும் செய்தித்தாள்கள் இருக்கும் அதை வீணாக்காமல் நீங்கள் இதுபோல் கட் செய்து இப்படி சுருட்டி இது மாதிரி பூக்களாக செய்யலாம் இந்த பூக்களை உங்களுக்கு வேணுங்கிற வண்ணங்கள் தீட்டி இந்த மாதிரி சீ கட்டுகளிலோ இல்லை இந்த மாதிரி பாட்டில்களிலோ போட்டோ நம்ம வீட்டில் அலங்காரத்திற்காக நாம் பயன்படுத்தலாம் மறுபயனீடுபடுத்தலாம் இது மிகவும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று நம்மளோட கற்பனா சக்தி தான் எப்படி வேண்டுமானாலும் நாம் இதை செய்து கொள்ளலாம் நிறைய அலங்காரங்கள் செய்வதற்கு இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சமீபத்தில் விசாகுக்கூட தீபாவளி ஆக்டிவிட்டிக்காக நாம் 100,000 இந்த மாதிரி பேப்பர் ஃப்ளவர் பண்ணி நம்ம தீபாவளி அரங்கத்தில் நம்ம வைத்திருந்தோம் நாங்கள் அது ஒரு சிங்கப்பூர் ரெக்கார்ட் அது இதுபோல் நீங்களும் வீட்டில் செய்து பார்க்கலாம் குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல முயற்சியாகவும் இருக்கும் நாம் அடுத்த பார்ப்பை இருப்பது கோலம் போடுவது இது வட இந்தியாவில் ரங்கோலி என்று கூறுவார்கள் ரங்கோலி என்றால் கலர் அதனால் அவர்கள் ரங்கோலி என்று கூறுகிறார்கள் நாம் தமிழ்நாட்டில் அரிசி மாவு அரிசி மாவில் கோலம் போடுவோம் தினம் அதிகாலையில் நம்ம வீட்டு முன்புறம் இந்த கோலம் போடுவோம் இது எதுக்கு என்றால் காலையிலேயே நாம் இந்த அரிசி மாவினால் கோலம் போடும் பொழுது எறும்புகள் சிறு பூச்சிகளுக்கு அது உணவாகிறது ஸோ காலையில் நாங்கள் நாளை தொடங்கும் போதே ஒருத்தர் உதவியுடன் தொடங்குகிறோம் இரண்டாவது கோலம் எப்பொழுதும் நாம் நின்று கொண்டு தான் போட வேண்டும் உட்கார்ந்து போடக்கூடாது நாம் முனித்து போடும்போது அது ஒரு யோகா போஸ் மாதிரி அது நம்மளோட உடல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப உதவி செய்கிறது கோலமாவை இதை எடுத்து இந்த ரெண்டு விரலால் மட்டும் நாம் இப்படி போடுவதால் இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் அந்த சைனீஸை சொல்ல அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் நாம் சேர்த்து போடுவதால் இது மூளை வளர்ச்சிக்கும் உதவுகிறது அறிவியல் ரீதியாகவும் கோலம் என்பது மிகவும் நல்லது என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் இது இதுக்கு இது நமது விருப்பப்படி தான் புள்ளி வைத்து போடலாம் கட்டமாக போடலாம் ரவுண்டாக போடலாம் பூக்கள் போடலாம் கிளிகள் மயில்கள் நமக்கு பிடித்த மாதிரி டிசைன்களை நாம் போடலாம் வண்ணங்கள் தீட்டலாம் இது நமது கற்பனா சக்தியையும் அதிகரிக்க உதவுகிறது குழந்தைகள் மிகவும் ஆர்வமாக மார்கழி மாதத்தில் பெரிய பெரிய கோலங்கள் போடுவார்கள் ஊர் நாம் எல்லாருமே குழந்தைகளும் மிக ஆர்வத்துடன் இதில் கலந்து கொண்டு போடுவார்கள் விருந்தினர்கள் வீட்டுக்குள் நுழையும் பொழுது இந்த போல் அழகான கோலங்களை பார்த்து கொண்டு வரும்போது அவர்களும் குதூகலத்தோடு நம்ம வீட்டுக்கு வருவார்கள் அனைவரையும் வரவேற்கிறதுக்காகவே கோலம் போடும் இதோ உங்களுக்காக பாட வருபவர் சங்கரி and our next singer சங்கரி மனசை அடக்கி வைக்கலாமா இமாமா ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சி
சுத்தி ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா அழ மயக்கி குட்டு அழக அழைச்சி வைக்கலாமா ஏ மாமா சங்கரி மீண்டும் நன்றி நன்றி நன்றி. இது உங்களுக்காக அடுத்த பாடலை பாட வருபவர்கள் வசந்தம் கலைஞர்கள் ராணி மற்றும் குணசெல்வம். And up next, another duet by our Vasantham artists, Rani and Gunaselvam. கனவுக்குள் கண்ணுக்குள் வந்தாயோ மனதுக்குள் நெஞ்சுக்குள் நின்றாயோ உடலுக்குள் ஒட்டிக்குள் என்பேனோ உதடுக்குள் முத்துக்கள் தந்தேனோ திறக்கும் பொட்டோடு
வட்டம் கை தட்டும் டம் டம் திசையட்டும் கேட்கட்டும் டம் டம் ஒரு சொந்தம் புது பந்தம் மலரட்டம் டம் ஒரு சொர்க்கம் அதில் இன்பம் தொடரட்டம் டம் கட்டும் டும் டும் இதோ உங்களுக்காக ஒரு விறுவிறுப்பான நடனம் மணிமாறன் நடன குழுவினர். And our next performance by Manimaran Creation, Modern Dance. தெரியாதா ஹிந்தில ஒன் செகண்டா தூரம் கி சந்தக்கோ குங்கட்டி நீச்சி சுபாக்கே லாயி தெரிலியே துனியா சே நஜரே சுராக்கே பிச்சை குவாக மேரே காயி தூ ஹி பதா ஜாவு மே கஹா முஜ்கோ துவா கிஸ்கி லகி பாயி आके पधार रहा हूँ जो यहाँ इल्ले फिकर आजा इधर बीट पे लगा ले तू ठुमका वन टू थ्री फोर गेट ऑन द डांस फ्लोर लटक मटक सी चाल दे पटक पटक ध्यान सभी का
क्यों घंटी लगे गोरी तेरे कानों का झुमका online lucky draw scan QR code. You just take your handphone and scan the QR code. You will be eligible for their lucky draw, which will be closing on 30th November 2021. இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு அந்த QR code வழங்க இருக்கிறார்கள். வழங்கியவுடன் உங்கள் கை தொலைபேசியை எடுத்து நீங்கள் அதை ஸ்கேன் பண்ண வேண்டும். ஸ்கேன் பண்ணுறோன்னு நீங்கள் லக்கி ட்ராக்கு போவீங்க. உங்களோட பெயர் எல்லா தகவலையும் நீங்கள் அங்கே வச்சிங்கன்னா உங்களுக்கு லக்கி ட்ரா அதிர்ஷ்ட குழுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதை 30ஆம் தேதி நவம்பர் மாதம் 2021 செய்ய வேண்டும். நன்றி நன்றி நன்றி. டியர் ரெசிடென்ட், லெட் மீ வெல்கம் பேக் தி சேர்மேன் டு டெலிவர் இஸ் தேங்க்ஸ் கிவிங் மெசேஜ். வணக்கம். இப்பொழுது நிகழ்ச்சி முடிவு முன் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மூன்று பேருக்கு. முதலாவது ஆலோசனர் நாடாளுமன்ற எம்பி தொலோப்லாங்கா ரேச்சோலாங்கு. ரெண்டாவது நற்பணி குழு அனைவருக்கும் என் நன்றி. மூன்றாவது தொலோப்லாங்கா வசிக்கும் அனைவருக்கும் உங்கள் ஆதரவு கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. இதோடு முடிக்கும்போது நான் எல்லோருக்கும் தீபாவளி வாழ்த்தை கூறிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொல்லப்பிலங்கா குடியிருப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. மற்றும் இந்நிகழ்ச்சியை சிறப்புடன் செய்து கொடுத்த அனைத்து கலைஞர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த தருணத்தில் உங்கள் திறமைகளை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். உங்களை அன்புடன் வரவேற்கிறது தொல்லப்பிலங்கா சிசிஐஏசி இந்திய சமூக மன்றம். நன்றி. We have now come to the end of our show. I hope you have enjoyed what you've seen, and we would like to thank you as well as our Tolobelanga IAC members and our advisor, and especially our Vasantham artists and the various artists who've given you such a joyful show. Now, if you are talented and you want to come and join us, do join. Please, we welcome you. And in the meantime, have a happy Deepavali. Ungal anivarukum Deepavali nal vaazhthukkal. நிகழ்ச்சி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. அறிவிப்பாளர்கள் சிறப்பாக செய்தார்கள். ரவி ஜனகா முடியாது என்று ஆரம்பித்தார்கள், முடியும் என்று முடிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு. மற்றும் கலைஞர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏற்பாட்டாளர் குழு தலைவி அஷ்மிதாக்கு நன்றி. தலைவர் கிருஷ்ணசாமி ராஜாராம் அவர்களுக்கு நன்றி. துலோக்பிலங்கா சமூக மன்ற இந்திய நற்பணி செயல்குழுக்கு மீண்டும் நன்றி நன்றி. குடியிருப்போர் அனைவருக்கும் மீண்டும் நன்றி நன்றி. நன்றி நன்றி என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பன் ஸ்டீவன். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.